Hi friends, welcome back to our Ninaithale YouTube channel. என்ன friends எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? 1 month நம்ம சேனல்ல வீடியோ வரலன்னு சொன்னோம். நம்ம சேனலவே மறந்துட்டீங்க போலயே. ஆமா நீங்க யாரு? ஐயோ சரி கோவப்படாதீங்க. ஏன் வீடியோ போடலாம் தானே என்ன கேக்குறீங்க? வேற ஒண்ணும் இல்ல, வழக்கம் போல எனக்கு உடம்பு சரியில்லை. ஞாபகம் வந்துருச்சு. எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. அப்பாடா. கிளைமேட் சேஞ்ச் ஆனனால எனக்கும் என் பசங்களுக்கும் மாத்தி கோல்டு ஃபீவர்னு இருந்ததால என்னால வீடியோ எடுக்க முடியல, வீடியோ போஸ்ட் பண்ணவும் முடியல. அப்பாடா. அதுக்காக நீங்க எல்லாரும் உங்க வீட்டு பிள்ளையா என்னைய நினைச்சு மன்னிச்சிருங்க. உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிங்கடா அவனை. அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏய் ஐட்ட தர்றா. இதுதான் கடைசி. ஏதோ உடம்பு தேக்கா இருக்க கண்டு ஊரே கூடி குத்துனாலும் ஒரு கூட்டம். போ இந்தாங்க கட்டுங்கண்ணே. பாத்துக்கிட்டு இருந்தா எங்கனாலயே தாங்க முடியல. நீங்க எப்படினே தாங்குனீங்க? டேய் எல்லாம் பழகிருச்சுடா. என்னடா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஒரு பெரிய பெட்டியோட உட்கார்ந்திருக்கேன் தானே பாக்குறீங்க. இது ஒண்ணு மருந்து பெட்டி இல்லைங்க, எனக்கு மருந்து பெட்டியும் மாதிரிதான். என்ன சொல்ல வர? ஏன்னா எனக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்களுக்கு இல்ல ஒரு சொல்யூஷனா இருக்கக்கூடிய ஒரு மிஷின். இது என்னன்னு ஒரு சின்ன குழு தரேன். எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்கிறதால என்னால டஸ்ட்களை கிளீன் பண்ண முடியாது. நான் இருக்கிற ஏரியா பாத்தீங்கன்னா டஸ்ட் ஏரியா. நேற்றுக்கு நான் ஜன்னல்களை கிளீன் பண்ணி வச்சிருந்தேன்னா மறுநாள் பாத்தீங்கன்னா ஃபுல்லா டஸ்டா இருக்கும். எனக்கு டஸ்ட்டை கிளீன் பண்ண உடனே வீசிங் வந்துடும். அதுக்காக மாத்திரை மருந்துகளை எடுத்துட்டு நான் போய் படுத்து தூங்கிடுவேன். இப்படியே பண்ணி வீடு எங்கும் பாத்தீங்கன்னா தூசி குப்பை. தூசியில அடிக்கிறதுக்கே நான் ரொம்ப பயந்துகிட்டு இருக்கேங்க. அதுக்காக வாங்கின மிஷின் தான் இது. கண்டுபிடிச்சிட்டீங்களா? வேற ஒண்ணும் இல்ல, வேக்யூம் கிளீனர் தான். நான் ஆல்ரெடி ஒரு ஹேண்டி வேக்யூம் கிளீனர் வச்சிருந்தேன். அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஓவர் ஹீட் ஆனதுனால நான் கீழே போட்டு உடைச்சிட்டேன். ஐயோ போச்சே. இப்ப ரொம்ப உடம்பு சரியில்லாம போனதால இந்த தூசியாலேயே எனக்கு ரொம்ப முடியாம போகுதுன்னு சொல்லிதான் எங்க வீட்டுல இதை வாங்குறதுக்கு எனக்கு பெர்மிஷன் கொடுத்தாங்க. சரி வாங்க, இந்த பாக்ஸ்குள்ள என்னென்ன இருக்கு, இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதை நான் எங்க இருந்து வாங்கினேன், எவ்வளவுக்கு வாங்கினேன், இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம இந்த பாக்ஸை ஓபன் பண்ணி பார்க்கலாங்களா? ஓகே வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். பரவாயில்ல, இதெல்லாம் நம்ம டஸ்ட் கிளீன் பண்ணக்கூடிய நாசில்ஸ். இது வந்து நம்ம ஜன்னல் ட்ராக்ல இருக்குல்ல, அந்த ட்ராக்ல உள்ள டஸ்ட்டுகளை கிளீன் பண்ணக்கூடிய நாசில். நம்ம சோஃபா இடுக்குகளையும் இந்த நாசில் வச்சு கிளீன் பண்ணிக்கலாம். இவ்வளவு பெருசா இருக்கு. ஓ, இது வந்து இந்த ஃப்ளோர் கிளீன் பண்ணக்கூடியது. இதுல பாருங்க, இந்த மாதிரி இது இப்படி இருக்கு பாருங்க. பிரஷ் உள்ள இருக்குதுங்களா, இதை வந்து இப்படி ப்ரெஷ் பண்ணா இந்த பிரஷ் எல்லாம் வெளியே வந்துடும். மறுபடியும் அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா உள்ள போயிடும். இதை நம்ம ஸ்மூத்தா ஹேண்டில் பண்றதுக்காக வீல் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பிரஷ், அதே மாதிரிதான் இருக்கு, பட் ஆனா அதோட சின்னதா இருக்கு. இது ரவுண்டு பிரஷ். நம்ம சோஃபாஸ்ல எல்லாம் டிசைன்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்கல்ல, இந்த டிசைன்களை கிளீன் பண்றதுக்கு, நான் வந்து கர்டன் கிளீன் பண்றதுக்கு இது யூஸ் ஆயிட்டோம் இந்த நாசில். இங்க பாருங்களேன், இந்த ஹோஸ், அந்த நம்மளோட ஃபிளெக்சிபிள் ஹோஸோட அந்த முனை வந்து டேமேஜ் ஆயிடக்கூடாதுன்னு பரவாயில்ல பண்ணியிருக்காங்க நல்லா. ஐயோ இதுகளும் சரி பண்ணுதே. இது வந்து எக்ஸ்பாண்டபிள் பைப்ஸ் நினைக்கிறேன். இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்குள்ளது பைப்னு நினைக்கிறேன். ப்ரெஸ் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எப்படி யூஸ் பண்றதுதான் தெரியலையே. இது ஒன்னொன்னா பார்ப்போம். இது ஒரு பைப் இருக்கு.
இதுவும் அதே மாதிரி தான், ஃபிளிப் மாதிரி இது இருந்தது, பட் இதுல அது இல்ல. இதுலயே வீலிங்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இப்பதான் நம்ம ஹீரோ என்ட்ரி வந்துருச்சு. ஃபிளெக்சிபிள் ஹோஸ், அப்புறம் ஒரு மேனுவல். பார்த்துட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ எவ்வளோ தூரத்துக்கு இந்த இடத்துல குப்பை தூசியாக இருக்குது பாருங்கள். இதை எப்படி இந்த வேக்யூம் கிளீனர் க்ளீன் பண்ணதுன்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இவங்க தான் எங்களோட ஆப்ரேட்டர். சவுண்ட் இன்க்ரீஸ் ஆகுது தெரியுதுங்களா? ஆஃப் பண்ணுங்க ஆப்ரேட்டர்.